ஹலோ கைஸ் வெல்கம் பேக் டு மை ஒன் டே டூ சேனல். நீங்கள் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறதா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேரும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக திருப்பதிக்கு போகிறதுக்கு ஒன் டே பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பிளான் பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதிகமான வீடியோஸ்லாம் எடுக்கலைங்க, ஏன்னா ஒன் டே பிளான் அப்படின்றனால எங்கேயும் போக முடியல, சுற்றியும் பார்க்க முடியல. அதனால் ஒரு சின்ன வீடியோ தான் எடுத்திருக்கேன், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம சனிக்கிழமை ஈவினிங் கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை சாமி பார்க்குற மாதிரி டிக்கெட் போட்டு வச்சுருந்தாங்க. டிக்கெட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே போட்டேன்னு சொன்னாங்க. சரி ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை கரெக்டாக ஒரு 6-8 மணிக்கு கிளம்பணும். இங்கேருந்து 8 மணிக்கு கிளம்பணும். ஸ்ட்ரைட்டாக கனகமா சத்திரம் தாண்டி போயிட்டு நம்ம டிஃபன் சாப்பிட்டோம். சரி அப்படியே சொல்லிவிட்டு அங்கேருந்து அப்படியே நாங்கள் போனது பார்த்திங்கன்னா காரில் தான் போனோம். மெயினாக சொல்லணும் இல்லையா, நாங்கள் போனது காரில் தான் ஒரு 4 பேர் போனோம். சரி அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக திருப்பதிக்கு போயிட்டு ஒரு 11-12 மணிக்கெலாம் திருப்பதி போயிட்டோம். சரி அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக மேல் திருப்பதி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 1 மணிக்கு 1 ஹவர் 40 நிமிஷம்னு வச்சுங்களேன். நாங்கள் பொறுமையாக தான் போனோம். அதனால் ஒரு 1 மணி 1:20க்கெலாம் கரெக்டாக அங்கே போயிட்டோம். சரி அங்கே போயிட்டு மணி 1 ஆயிடுச்சு இல்லையா, சாப்பிட்றதுக்கு எதுவும் பிடிக்கல. அதனால் அங்கேயே காரை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு நல்ல இடத்துல பார்த்து காரை பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு ஒரு 2 பேர் கார்லேயே தூங்கினாங்க. நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு நிறைய மரங்க வச்சுருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி திண்ணை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்களா மரத்தை சுற்றி, அந்த இதில் போயிட்டு படுத்துட்டோம். சரியான குளிருங்க, ஏன்னா மலைக்கு மேலே இல்லையா, சரியான குளிர், சில்லுன்னு காற்றடிக்குது. அந்த குளிரில் அந்தளவுக்கு தூங்கவே முடியல. அப்பப்போ எழுந்து எத்தனை போன போர்வையெல்லாம் போட்டு அப்படியே கொஞ்சம் காலையில் வரைக்கும் தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 5-6 மணிக்கு எழுந்துட்டு நாங்கள் ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆகிடுச்சு. ஏன்னா 4 பேர் இல்லையா, 1 ஹவர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து சாமியை பார்க்குறதுக்கு கிளம்புனோம். ஏன்னா எங்களுக்கு பார்த்திங்கன்னா 10:30 மணிக்கு கரெக்டாக தரிசனம் போட்டிருந்தாங்க டிக்கெட்டில். சரி ஓகே நாங்கள் 8:30 மணிக்கே கிளம்பிட்டோம், இங்கேருந்து போனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஸோ அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்திங்கன்னா மொட்டை குடோனுக்கு போனோம். அங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க 2 பேர் மொட்டை போடுறதா இருந்தாங்க. சரி அவங்கள கூட்டிகிட்டு மொட்டை குடோனுக்கு போயிட்டு அங்கே டோக்கன்லாம் வாங்கிட்டு அழகாக போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு, ஏன்னா ஃப்ரீயாக தான் இருந்தது. நாங்கள் போனது காலையிலையா, ஒரு சில பேர் தான், ஒரு 4-5 பேர் தான் இருந்தாங்க. சரி சீக்கிரமாக வேலை முடிஞ்சிச்சுன்னு சொல்லிவிட்டு போயிட்டு மொட்டை போட்டுட்டு அங்கேருந்து கீழே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தரிசனத்துக்கு கிளம்புனோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா தரிசனத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருங்க நடந்து போனோம். லைனில் நிற்கிறதுக்கே 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் லைனில் நின்னோம். லைனும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக மூவ் ஆயிடுச்சு. அதிகமான ஜனம் இல்லாதனால கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படியே மூவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு குடோனில் போட்டாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் 8:30 மணிக்கு கிளம்புனோம். 9:30க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக குடோனுக்கு போயிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு 1.5-2 ஹவர் இருக்குங்க குடோனில் போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா அங்கே குடோனில் பார்த்திங்கன்னா கேட்டு திறப்பாங்க இல்லையா, திறந்து விடுவாங்களா, அந்த கேட்டு பக்கத்துலேயே தாங்க உட்காந்துருந்தோம். ஏன்னா கேட்டு திறந்தாங்கன்னா சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் போய் உட்காந்துட்டோம். கிட்டத்தட்ட 2 ஹவர் சரியான தூக்கம் எல்லோரும் அப்படியே சாஞ்சிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு டயர்டு வேறு. ஏன்னா நைட்டு வந்தோம், அப்புறம் காலையில் திருப்பியும் சீக்கிரமாக இருந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் லைனில் நின்று வந்தது, எல்லாமே டோட்டல் டயர்டாகிடுச்சு. எல்லோரும் அப்படியே உட்காந்த இடத்துலையே அப்படியே சவுத்தில் சாஞ்சிட்டு அப்படியே தூங்குனாங்க. நானும் கொஞ்சம் அப்படியே டயர்டான மாதிரி லைட்டாக ஒரு தூக்கம் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி இருக்குங்க, 12-12:30 இருக்கும். கரெக்டாக பார்த்திங்கன்னா குடோனை திறந்து விட்டாங்க. சரி அங்கேருந்து பார்த்திங்கன்னா குடோன்லேருந்து லைன் பார்த்திங்கன்னா ஸ்லோவாக மூவ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக மூவ் ஆகிடுச்சு. குடோன்லேருந்து சாமி பார்க்குறது கிட்டத்தட்ட 1 ஹவருங்க. 10:30 மணிக்கு தரிசனம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 10:30, 11, 12, 1 மணி ஆயிடுச்சு. அங்கேருந்து குடோன்லேருந்து சாமி பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போயிட்டு ஒரு 1 ஹவரில் சாமியை போயிட்டு பார்த்துட்டோம்.
பார்த்ததுக்கப்புறம் நல்லா தரிசனங்க. என் கூட ஒரு அண்ணன் வந்திருந்தார். அவர் பேர் பார்த்திங்கன்னா நல்ல பேர் கோட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த தெய்வங்கள் இருக்குது, இப்படி தான் கும்பிடணும், இந்த இடத்துல உண்டி வச்சுருப்பாங்க, உண்டியிலலாம் எப்படி காசு போடணும், எந்த மாதிரியான இந்த கோயிலுக்கு வந்து எப்படியெல்லாம் எங்கெங்கெல்லாம் சாமிகள் இருக்கும், எங்கெல்லாம் வைப்ரேஷன் வரும் அப்படிலாம் எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிகிட்டே வந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து அந்த கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு உள்ள ஒரு சிறப்பான தரிசனங்க. நம்ம வெங்கடாஜலபதி அந்த ஏழுமலையான பார்த்திங்கன்னா அருமையாக தரிசனம் பண்ணோம். ஏன்னா பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா 2 லைனாக பிரியும். சாமி பார்க்கும்போது ஸ்ட்ரைட்டாக போகிற லைன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாமிக்கு பக்கத்தில் போகாது, தள்ளி தான் போகும். ஆனால் சைடில் போகிற லைன் பார்த்திங்கன்னா சாமி கிட்ட போயிட்டு திரும்புகிற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு தெரியாது இல்லையா, அதனால் நான் ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு போனேன். கூட இருந்த அண்ணன் நான் பார்த்தேன்னா சைடாக போனால் ஒன்றும் தெரியாதுடா, நீ இந்த குறுக்கில் பூந்து இந்த வழியில் வா அப்படின்னு சொன்னார். சரி இதில் போயிட்டு அப்படி உள்ளே போகணும். அப்போ பார்த்திங்கன்னா சாமி கிட்ட, அதாவது சாமி இருக்குதுல்ல அது சென்டரில் ஒரு வழி வருது. அந்த வழியில் கரெக்டாக போயிட்டு சாமியை நின்று ஒரு நிமிஷம் இருக்கும் பார்க்குறதுக்கு அலோட் பண்ணாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஜனம் இல்லை. சாமியை பார்த்துட்டு சாமி பார்த்திங்கன்னா உள்ளே பார்த்திங்கன்னா சின்னதாக தான் தெரிகிறாரு. ஆனால் வந்து சூப்பராக ஒரு 2 தீபம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது, அருமையான காட்சியும் கூட. அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே திரும்பி கோயிலுக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு விபூதி அதெல்லாம் நெத்தியில் வச்சுட்டு உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் கோயில் சுற்றி வந்தோம். கோயிலில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, எங்கெங்கே வைப்ரேஷன் கிடைக்கும் அதெல்லாம் சொல்லிட்டு வந்தார். கோயிலுக்கு பேக் சைடில் பார்த்திங்கன்னா எல்லோரும் கையை வச்சு தலையை முட்டி வேண்டிகிட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட கேட்டேன் என்ன அப்படின்னு கேட்டால், உள்ளே இருக்கிற சாமி பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னாடி தான் இருக்கார். ஸோ இங்கே வந்து நம்ம தலையை வச்சு நம்ம வேண்டினது வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே எங்கேருந்தோ மக்கள்லாம் வராங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இங்கே கை வைக்கும்போது அவங்களுக்கு இந்த கோயிலோட வைப்ரேஷன் எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த கோயிலில் கையை வச்சுட்டு தலையை வந்து அந்த செவுத்தில் முட்டி வேண்டிக்கிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க அப்படின்னாங்க. அந்த கோயிலுக்கு பேக் சைடில் பார்த்திங்கன்னா நிறைய உண்டியெல்லாம் இருந்ததுங்க. நிறைய பார்த்திங்கன்னா காசு போட்டு எண்ணிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே பார்த்து கோயிலை சுற்றிட்டு அதுக்கப்புறம் உண்டிக்கு வந்தாங்க. உண்டியில் பார்த்திங்கன்னா எல்லோரும் எக்கச்சக்கமான மக்கள் பார்த்திங்கன்னா உண்டியில் காசு போடுறதுக்கு அப்படியே லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. நம்மளும் அப்படியே லைனில் நின்றுட்டு போயிட்டு நம்ம கையில் வச்சுருந்ததை அந்த உண்டியில் போட்டு வேண்டிட்டு அங்கிருந்து சுற்றிட்டு திருப்பும் வெளியே வந்தோம். வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா சரியான கூட்டம். எல்லோரும் கோவிந்தான்னு கத்திட்டு அங்கிருந்து அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கோட என்ட்ரன்ஸ்லேயும் உள்ளே போகும்போதும் பார்த்திங்கன்னா ஒரு ரேடியோ மாதிரி புனல் வச்சுருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கோவிந்தான்னு சொல்கிறாங்களா, அதுக்கேற்ற மாதிரி ஜனங்கள்லாம் பார்த்திங்கன்னா கோவிந்தா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஃபுல்லாக எல்லாம் அந்த ரேடியோவில் சொல்லவும், இவங்க அதுக்கு பதில் சொல்லவும், அந்த ரேடியோவில் சொல்லவும், இதுக்கு பதில் சொல்லவும் ஒரே சவுண்டாக இருந்தது. சரி அங்கேருந்து வெளியே போயிட்டு நம்ம பிரசாதம் வாங்கிறதுக்கு போனோம். ஏன்னா பிரசாதத்துக்கு கூட இப்போ வந்து லைனில் நிறைய போட்டுட்டாங்க பிரசாதத்துக்கு. சரி சொல்லிட்டு நாங்கள் ஒரு லைனில் போனோம். நமக்கு லைனில் பார்த்திங்கன்னா லட்டு கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, ஒரு கை நிறைய கொடுத்துட்டாங்க. சரி அப்படியே போயிட்டு அந்த லட்டு வாங்கிட்டு கொஞ்சம் தொல்லை போயிட்டு சைடில் நின்று சாப்பிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே வந்து எங்கே போனோம், வெளியே வந்து ஸ்ட்ரைட்டாக சாப்பிட்றதுக்கு போனோங்க. இங்கே நம்ம தரிசனம் பார்த்துட்டு வந்து லட்டு வாங்கினோம். லட்டு வாங்கிறதுக்கு உள்ளே போனால் நிறைய கவுண்டர்லாம் ஓப்பனில் இருந்தது. நமக்கு தரிசன டிக்கெட் காட்டினோன்னா பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 2 லட்டு தராங்க. 2 லட்டு வாங்கிட்டோம். எக்ஸ்ட்ரா லட்டு வேணும் அப்படின்னா 100 ரூபாய்க்கு 4 லட்டு அப்படின்னாங்க. சரி போயிட்டு 100 ரூபா கொடுத்தா 100 ரூபாய்க்கு லட்டு தர மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஏன்னா அவங்க 50 ரூபாய்க்கு தான் தருவாங்களாம். 50 ரூபாய்க்கு 2 லட்டு கொடுத்து 50 ரூபா மிச்சம் கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, இந்த கவுண்டரில் எப்படி சொல்கிறாங்களே, சரி அடுத்த கவுண்டருக்கு போனோம். அடுத்த கவுண்டர்லேயும் பார்த்திங்கன்னா அதே தான், 50 ரூபாய்க்கு தான் லட்டு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அங்கேருந்து அந்த லட்டும் வாங்கியாச்சு, 4 லட்டு வாங்கியாச்சு. அது ஒரு தரிசன லட்டு வந்து 2 லட்டு, மொத்தம் 6 லட்டு.
சரி ஓகே போதும் அப்படின்னு சொல்லிட்டோம். கூட வந்தவங்களாம் எக்ஸ்ட்ரா லட்ஸ்லாம் வாங்கினாங்க. அவங்க மாற்றி மாற்றி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் 50 ரூபாய்க்கு ஒரே இடத்துல போனால் எதனா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு ஒரு ஒரு கவுண்ட்ரு மாறி மாறி போயிட்டு அவங்களுக்கு தேவையான லட்டெல்லாம் ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கேருந்து லட்டு கவுண்டர்லேருந்து எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்ற இடத்துக்கு போனோம். சாப்பிட்ற இடத்துல பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. நான் முதல் டைம் பார்த்திங்கன்னா அந்த சாப்பிட்ற இடத்துக்கு போகிறேன். நான் ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா அந்த சாப்பிட்ற இடத்துக்கு போகிறேன். அப்போ தான் அந்த சாப்பிட்ற இடமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்க்க போகிறேன். இத்தனை வருஷங்களாக நானும் திருப்பதி போயிட்டுருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைமாக நான் அந்த சாப்பிட்ற குடோனுக்கு போகிறேன். அப்போது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் தெரியுமா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஜனம் வந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட மாடி மாடியாக கட்டி வச்சுருக்காங்க. நாங்கள் போனது பார்த்திங்கன்னா செகண்ட் மாடி. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எவ்வளோ ஜனம் திறமை இருக்குது. உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சாப்பாடு லைனாக வந்துகிட்டே இருக்குது. பரிமாறதுக்கு ஆள் வந்துகிட்டே இருக்காங்க. எல்லா திங்ஸும் சாம்பார் ரசம் மோர் எல்லாமே பரிமாறத்துக்கு பார்த்திங்கன்னா ஆள் உடனே வந்துட்டு போகிறாங்க. அந்தளவுக்கு ஸ்பீடாக வேலை செய்கிறாங்க. மக்கள் பார்த்திங்கன்னா ஸ்பீடாகவும் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்த ஒரு ஷிஃப்ட்டில் திருப்பியும் ஜனங்களை திறந்து விட்றாங்க. அந்தளவுக்கு கல்யாண வீடே அந்தளவுக்கு இருக்காதுங்க. அந்தளவுக்கு சரியான ஜனம், சரியான பராமரிப்பு, சூப்பராக பரிமாறினாங்க. எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இந்த அளவுக்கு மக்கள் வந்து சாப்பிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிடும்போது அப்படியே பின்னாடி எடுத்து போட்டால் கிட்டத்தட்ட ஒரு 1000-1500 பேர் அந்த குடோனில் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கு பரிமாறத்துக்கு பார்த்திங்கன்னா ஆளுங்களாம் ரெடியாக இருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான இருந்தது. சாப்பாடு பார்த்திங்கன்னா சாம்பார், மோர், ரசம், அப்புறம் 2 பொரியல் வச்சாங்க, ஒரு ஸ்வீட் வச்சாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கல்யாண வீட்டில் எப்படி பண்ணாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. சாப்பாடும் நல்லா தான் இருந்தது. சரி, அங்கேருந்து சாப்பிட்டு அங்கேருந்து நம்ம கார் இருக்கிற இடத்துக்கு நோக்கி வந்தோம். ஸோ ஒரு சில நண்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய திங்ஸ்லாம் வாங்கினாங்க. இந்த பசங்களுக்கு பொம்மைங்க, கயிறு, பொறி அது இதுன்னு வாங்கினாங்க. சரி எல்லாத்தையும் வாங்கிட்டோன்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அங்கேருந்து காரை நோக்கி வரத்துக்கு பதிலாக அகலாண்டம், அதாவது தீபம் ஏற்றி அகலாண்டம் நோக்கி வந்தோம். அங்கேருந்து அகலாண்டம் நோக்கி வந்து அங்கே வந்து தேங்காய், கற்பூரம் அதெல்லாம் போட்டு அங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கார். அங்கே போயிட்டு வேண்டிட்டு அதுக்கப்புறம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் காருக்கு வந்தோம். காருக்கு வந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா டைம் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி ஆகிடுச்சுங்க. மதியானம் 2 மணி ஆகிடுச்சு. சரி ஓகே, அங்கேருந்து பொறுமையாக கிளம்பணும். அங்கேருந்து கிளம்பணும் 2, 3, 4, 5 3 ஹவர் காரில். கொஞ்சம் அண்ணன் ஃபாஸ்ட்டாக ஓடின்னு வந்துட்டார். 4:30 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல, 4:30 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு போயிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அவ்வளோதாங்க, நம்ம கடமை முடிஞ்சுது. திருப்பதி போயிட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு ஒரு நம்ம ரொம்ப நாளாக நினச்சிருந்த திருப்பதி பயணம் வெற்றிகரமாக முடிஞ்சுது அப்படின்ட்டு. ஓகே கைஸ், நம்ம ரொம்ப நாளாக பிளான் போட்டிருந்த 1 டே டூர் திருப்பதி போகிற பிளான் பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் திருமலா, அதாவது கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதி போகும்போது நைட்டில் தான் போகணும். அதனால் எதுவுமே ஷூட் பண்ண முடியல. அதனால் பார்த்திங்கன்னா அங்கேருந்து மேலே திருப்பதியிலேருந்து, அதாவது திருமலாவிலேருந்து கீழே திருப்பதி வரைக்கும் நம்ம பார்த்திங்கன்னா காரில் தான் வந்தோம். அந்த காரில் பார்த்திங்கன்னா நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன் என் கேமராவில் பார்த்திங்கன்னா அந்த மேலே திருப்பதியிலேருந்து கீழே திருப்பதி வரைக்கும் அந்த மலை ரோடு எப்படி இருக்குது, எந்த மாதிரியான ஃபீல் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கோசம் நான் மேலே இருந்தே பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அந்த திருமலாவிலேருந்து கீழே திருப்பதி வரைக்கும் அந்த ரோடு எப்படியெல்லாம் வளைவு கொடுக்குது, எந்தெந்த சூழ்நிலையில் எப்படிலாம் நமக்கு வந்து அழகான நேச்சர் வந்து நமக்கு காட்டுது அப்படின்றதுக்கோசம் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ ஒரு இடத்துல கூட மிஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு அந்த ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே சுற்றிட்டு வளைவாக வந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணலான்ட்டு தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். பட் ஆனால் வந்து நான் என்னுடைய ஃபுல் ஸ்டோரியும் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு நேர்ந்துருச்சு. ஸோ இந்த வழியில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான டேர்னிங் பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணி வண்டியை திருப்பி
அழகாக அந்த மேலேருந்து மேல் திருப்பதியிலேருந்து கீழ் திருப்பதி வரைக்கும் அழகாக எடுத்துன்னு வந்து அண்ணன் சேர்த்துட்டாரு. ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா அது இல்லாமல் நம்ம கடவுள் பார்த்தது ஒரு சந்தோஷம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த திருமலா திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதியிலேருந்து கீழ் திருப்பதி வரைக்கும் நம்ம வந்து கேமராவில் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். அந்த வீடியோ மட்டும் இல்லைங்க, நான் நேர்லேயும் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப எப்படி பார்க்குறது, அந்த வழியில் வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு அழகான ரொம்ப அருமையாக இருந்தது. வர வழியில் அந்த கார்லேருந்து அந்த பின்னாடி இருக்கிற மலையெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த கீழே இருக்கிற பில்டிங்லாம் பார்த்திங்கன்னா குட்டியாக தெரியும், சின்னதாக தெரியும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த அளவுக்கு நம்ம ஹைட்டில் இருக்கணும் அப்படின்னு மனசில் தோணுச்சு. ஸோ அந்த வீடியோஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கோசம் தான் நான் இப்போ வாய்ஸ் பேசிகிட்ருக்கேன். ஏன்னா வெறும் மியூசிக் போட்டால் நல்லா இருக்காது அப்படின்றதுனால வாய்ஸ் போட்டுட்ருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப உங்களுக்கும் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தது இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்தது ஒரு நல்ல பயணத்தோட நல்ல வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அடுத்தது
tree. I'm just sitting here. I got time, it's clear to see. From up here, the world seems small. We can sit together. It's so beautiful, you and me. We meant to be in the great outdoors, forever free. Sometimes you need to go and take a step back to see the truth around you. From a distance you can tell. You and me, we're meant to be